ஹாய் காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் வீட்டில் ஒரு 2 குட்டி பசங்க இருக்காங்க. அவங்களோட குளியலை தான் பார்க்க போகிறீங்க. இதில் என்னடா ஸ்பெஷல் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இதில் தாங்க இருக்குது ஸ்பெஷலு. ஏன்னா மோஸ்ட்லி நான் தான் குளிக்க வைப்பேன் பசங்களை எப்போவுமே. ஆனால் இந்த தடவை என் ஹஸ்பண்ட் குளிக்க வைக்கிறாரு. அப்புறம் இது ஸ்பெஷல் தானே. ஒரு நாயை குளிக்க வைக்கிறதெல்லாம் ஸ்பெஷலான்னு கேட்காதீங்க. ஏன்னா இவனுங்க எங்களுக்கு நாய் கிடையாது, தெய்வங்கள், தெய்வ திருமகள்கள் அப்படி கூட வச்சுக்கலாம். மனுஷங்களை பொறுத்த வரைக்கும் உதவி பண்ணவங்களுக்கே உபத்திரம் பண்ணணும்னு நினைப்பாங்க, அவங்க தான் மனுஷங்க. ஆனால் நாய்ங்க அப்படி கிடையாது. ஒரே ஒரு வாய் சாப்பாடு போட்டால் சாகிற வரைக்கும் நமக்கு நன்றி கடனாக இருப்பாங்க. அப்படியாப்பட்டவங்களுக்கு நம்ம நன்றி கடனாக இருக்க வேண்டாம், அவங்களுக்கு நல்லதுனாச்சும் பண்ணலாம் இல்லையா? அதான் பாருங்களேன் எவ்வளோ ஒரு ஜாலியாக ஊற்றிக்கிறான்னு. அவர் ஊற்றி விட்டா ஊற்றிக்க மாட்டான்னு நான் நினச்சேன், ஆனால் அப்படி கிடையாது. ரொம்ப ஜாலியாக